பிக் பாஸ் வீட்டுக்குள்ள சவுண்டுடைய சத்தம் ஓங்கி ஒழிச்சு கொண்டு இருக்கும் அந்த காட்சிகளை பார்த்துட்டு இருக்கோம். ஆனால் சவுண்டு எடுத்திருக்கிற கதாபாத்திரம் சுனிதா வந்து பெரிய அளவில் சவுண்டுலாம் உருவாக்கல. பட் இந்த சவுண்டு சுனிதா கதாபாத்திரத்தை எடுத்துகிட்டு மிகப்பெரிய அக்கப்போர் பண்ணிட்டு இருக்காங்கங்க. பார்க்கறதுக்கு நல்ல என்டர்டைன்மெண்ட்டாக இருக்குது. ஏன்னா லைவ் இல்லையா. பவித்ரா வந்து தர்ஷிகா கேரக்டர், ரெண்டு பேருமே ஒரே மாதிரி கேரக்டர். ரெண்டு பேரும் டாஸ்க் மட்டும்தான் பண்ணுவாங்க, வேறு எதுவும் பண்ண மாட்டாங்க. அதனால் அது சிமிலாரிட்டியாக நமக்கு தெரியுது. நம்ம முத்துக்குமரன் வந்து ரஞ்சித், அவர் சாப்பாட்டில் அப்படியே வச்சு எல்லாருக்கும் ஊட்டி விட்டுக்கிட்டு பண்ணிகிட்டு இருக்காரு. விஷாலுக்கு வந்து முத்துக்குமரனுடைய கேரக்டர், அவர் வந்து அந்த செஸ் போர்டு அதை டிஸ்கஷன் பண்ணிகிட்டு இருக்கிற அந்த காட்சிகள்லாம் பார்த்துக்கிட்டு இருக்கோம். எனிவே, இந்த ஒரு பர்ஃபார்மன்ஸில் உங்களுக்கு யாருடைய பர்ஃபார்மன்ஸ் ரொம்ப பிடிச்சிருக்கு அப்படிங்கிறத கமெண்ட்டில் சொல்லுங்கள். ஆனால் தெரிக்க விட்டுட்டு இருக்கிற பர்ஃபார்மன்ஸ் யாருன்னா சவுண்டு தாங்க. அது வந்து ஆனஸ்ட்டாக சொல்லணும். ஜாக்லின் வந்து அன்ஷிதா, அவங்களும் கொஞ்சம் ஈடு கொடுத்து பண்ணிகிட்டு இருக்கிறாங்க. சில பேர் பார்வையாளர்கள் மாதிரியே இருக்காங்க இப்போவும்.